வெல்கம் டு அவர் சேனல் ஷார்ட் டைம் ரெசிபிஸ் பை ஏகே. இன்றைக்கி நம்ம சேனலில் லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியான சிம்பிளான லட்டு ரெசிபி தான். அதுக்கு நான் வந்து 1 கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். இது ஒரு 75 கிராம்ஸ் இருக்கும். நீங்கள் எந்த கப்பில் வேணால் மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சோண்டு ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். நான் எல்லோ கலர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஆரஞ்சு கலர் பிடிக்கும்னா நீங்கள் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 கப் தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. இப்போ ஒரு 1/2 கப் தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. இது ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்து பாருங்கள். இது மாதிரி இருக்கணும் கன்சிஸ்டன்சி. இப்போ கடாயில் எண்ணெய் வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் எண்ணெய் சூடானதும் நம்ம பூந்தி போட்டு எடுத்துடலாம். இப்போ ஒரு கரண்டியில் அதுமாரி ஊற்றி நம்ம எடுத்ததும் உள்ளே எண்ணெயில் போட்டதும் மேலே வரணும் பூந்தி. நான் ஏற்கனவே கேஷ்யூவும் கிஸ்மிஸும் கீழே பொரிச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்மளோட பூந்தியும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இன்னொரு பேன் வச்சு அதில் வந்து 2 கப் சுகர், 1 கப் கடலை மாவுனா 2 கப் சுகர் ஆட் பண்ணணும். ஸோ 2 கப் சுகருக்கு ஒரு 1/2 கப் வாட்டர் போதும். ஸோ வாட்டரை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நம்மளுக்கு பாகு கன்சிஸ்டன்சிலாம் எதுவுமே வேணாம், ஜஸ்ட்டு கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ கொஞ்சோண்டு ஃபுட் கலர் இதிலே ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் லட்டு. ஸோ கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்மளோட பூந்தி ரெடியாக இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம இதை வந்து ஒரு 8 to 10 மினிட்ஸ் வந்து குக் பண்ண போகிறோம். ஸோ நல்லா குக் ஆகட்டும். இந்த சுகர் சிரப் இப்போ அதிகமாக இருக்க மாதிரி தான் தெரியும். போக போக நம்மளோட பூந்தி வந்து எல்லாத்தையும் வந்து அப்சர்வ் பண்ணிவிடும். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கு இல்லையா சுகர் சிரப்பு. ஆஃப்டர் ஒரு 4 மினிட்ஸ்க்கு அப்புறம் இப்போ கம்ப்ளீட்டாக வந்து 8 மினிட்ஸ்க்கு அப்புறம் சுகர் சிரப் எல்லாம் போயிடுச்சு. நம்ம வறுத்து வச்சுருக்க கேஷ்யூ கிஸ்மிஸ் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கீ வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் 1 to 4 ஸ்பூன் வரைக்கும் ஆட் பண்ணலாம், உங்களோட ப்ரிஃபரன்ஸ் படி. ஸோ அவ்வளோதான். இதை வந்து நான் ஒரு தட்டுக்கு மாற்றிடுறேன். கையில் பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததும் இதுமாரி ரவுண்டாக லட்டாக பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட லட்டு ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபார் மோர் ரெசிபிஸ் கைண்ட்லி லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் அவர் சேனல். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.